பாலச்சந்திரமானுப்பா, மாத்தூர் பாலச்சந்திரமானு ஒரு ஏரி குமருப்பா, எல்லா கரையும் ஒரு ஏரி குமருப்பா, மாத்தூர் பாலச்சந்திரமானு மாடு பிடிப்பா. ஏப்ப ஏறீங்க? மாடு அருமையான மாடு, மாத்தூர் பாலச்சந்திரமானு. அருடு அருமையான மாடுப்பா, மாத்தூர் பாலச்சந்திரமானு. ஒரு ஏரி போடுது, ஒரு ஏரி போடுது. மாட்டை கண்டா ஓடுங்களப்பா, மாட்டை கண்டா ஓடுங்களப்பா. அடடே மாடு பார்வை சரியில்லையே, மாடு பார்வை சரியில்லை. ரமேஷ் வழங்கி ஏற்படுது. அட மாட்டு பார்வை சரியில்லை, ஒரு பய கிரவுண்ட் இல்ல. மாட்டை புடிய கேட்ட தொங்குறீங்க. மாடு அருமையான மாடுறா, மாட்டை புடிவு. புடிச்ச சைக்கிள், மாட்டை புடி. ஒரு சைக்கிள், மாட்டை பிடிச்ச சைக்கிளியா? இதை யாருமே பிடிக்க மாட்டீங்க. மாட்டை பிடிச்ச சைக்கிள், மாத்தூர் பாலச்சந்திர மாதிரி பிடிச்ச சைக்கிள். ஒரு நாள் பிடி. அடே எங்க அப்பா மாட்டு பார்வை சரியில்லடா. மலம்பட்டியில ஜல்லிக்கட்டு தலை கட்டுறியா? எப்பா 1 2 3 சொல்லி மாடு பிடிக்கிறது மாட்டுக்கு பரிசு. 1 2 3 மாடு ஜெயிச்சிருக்கு, மாட்டுக்கு பரிசு கொடு. மாடு வெட்டி விட்டது. மாட்டுக்கார மாடை ஓட்டிப்பா, மாடு ஜெயிச்சிருச்சு. மாட்டுக்கார மாட்டை ஓட்டிப்பா, யாரும் பிடிக்க மாட்டாங்க. மாடை ஓட்டிப்பா, மாட்டை பிடிச்சி கொண்டு போ. மாடு நல்ல சிறந்த மாடு, மாடை ஓட்டிப்பா. மாடு வெட்டி விட்டது. அடுத்த மாடு தலைவர் சருக்கு போயிடும், அடுத்த மாடு அவருக்கு போயிடும். மாடு வெட்டி பெற்றது, அடுத்த மாடு அவருங்க. கேட்டு சாப்பாடு போட்டிருக்கப்பா. மாட்டுக்காரங்க மாட்டை பிடிக்கப்பா. மாட்டுக்காரங்க மாட்டை பிடிச்சிருப்பாங்க, மாட்டுக்காரங்க மாட்டை பிடிச்சிருப்பாங்க. மாட்டுக்காரர் மாட்டை பிடிச்சிருப்போம்.